Hello friends, welcome to Daily Your Craft. நீங்க இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலனா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் பிரஸ் பண்ணி வச்சுக்கோங்க. இன்னைக்கு நம்ம ஒரு சூப்பரான ஸ்லைம் ரிவ்யூ வீடியோ வந்துட்டு பார்க்க போறோம். இந்த ரெண்டு ஸ்லைம் வந்து ரிவ்யூ பண்ண போறோம். இந்த ஸ்லைம் பாத்தீங்கன்னா நான் வந்து 80 ரூபீஸ் கொடுத்து வந்து வாங்கியிருந்தேன். இது வந்து பாத்தீங்கன்னா இவ்ளோ பெரிய பாக்ஸ் வந்து 80 ரூபீஸ்க்கு நம்ம வந்து வாங்குறது ரொம்பவே வந்து வர்த்தபிள் அப்படின்னு சொல்லி நான் நினைக்கிறேன். இந்த ஸ்லைம் ஏற்கனவே வந்து நம்ம ASMR வீடியோஸ்ல வந்துட்டு யூஸ் பண்ணியிருக்கோம். பட் இருந்தாலும் உங்ககிட்ட வந்து அது எப்படி இருக்கு அப்படின்றத வந்து ரிவ்யூ போடணும் அப்படின்னு சொல்லி தான் வந்து நான் இதை எடுத்திருக்கேன். இது வந்து பாத்தீங்கன்னா ஒரு பானை ஷேப்ல வந்துட்டு இருக்கு இந்த மாதிரி. ஓகே, நம்ம வந்து ரொம்ப டைம் வேஸ்ட் பண்ணாம இப்போ வந்து ரிவ்யூக்குள்ள போலாம். ஸோ ஃபர்ஸ்ட் வந்துட்டு நம்ம இந்த குட்டி ஸ்லைமை வந்துட்டு பார்க்கலாம். இது வந்து பார்த்தீங்கன்னா தொடுறதுக்கே வந்து ரொம்ப சாஃப்டாக இருக்குது. அது இல்லாமல் வந்துட்டு ஃப்ராக்ரன்ஸ் ஆட் பண்ணியிருக்காங்க. ஸ்மெல்லுமே வந்துட்டு சூப்பராக இருக்குது. நம்ம இந்த மாதிரி கையை வந்துட்டு உள்ளே விட்டு எடுத்ததுக்கப்புறம் இந்த சைட்லேருந்து பார்க்குறதுக்கு வந்து அதுக்குள்ளே என்னமோ வந்துட்டு இருக்கிற மாதிரி இருக்குது. உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். இங்கே பாருங்கள். ஓகே, இப்போ இதை வந்து வெளியே எடுத்துடலாம். ஓகே, ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா ரொம்பவே வந்து சாஃப்டாக இருக்குது. நான் எதிர்பார்த்ததை விடவே வந்து ரொம்ப சாஃப்டாக இருக்குது. இது கூட விளையாடுறதே வந்து ரொம்ப ஜாலியாக இருக்குது. செம்ம சாஃப்டாக நல்லா சூப்பராக இருக்குது. இதுக்கு உள்ளே வந்துட்டு குட்டி குட்டி கிளிட்டர் தூள் மாதிரி போட்டிருக்காங்க. அதோ இந்த மாதிரி கிளிட்டர் பேப்பரை வந்து வெட்டி போட்டால் எப்படி இருக்கும் அந்த மாதிரி வந்து உள்ளே போட்டிருக்காங்க. அது கூட வந்துட்டு இதை வந்து மிக்ஸ் பண்ணும் போது ரொம்பவே வந்து ஒரு ஷைனிங்காக வந்துட்டு நம்மளுக்கு தெரியுது. ரொம்பவே வந்து சாஃப்டாக இருக்குது. இங்கே பாருங்கள், அப்படியே வந்து எக்ஸ்பேண்ட் பண்ணுறது கூட ஜாலியாக இருக்குது. பட் வந்து கொஞ்சம் எக்ஸ்பேண்ட் பண்ணால் லைட்டாக உடைய தான் செய்யுது. பட் இருந்தாலுமே வந்துட்டு ரொம்ப சூப்பராக இருக்குது. உங்களுக்கு வந்து வீடியோவில் பார்த்தாலே தெரியும். இது அப்படியே வந்து ரொம்ப சாஃப்டாக தொடுறதுக்கே வந்து சூப்பராக இருக்குது. இதில் வந்துட்டு பபிள்ஸ் கூட இருக்குது. இங்கே பாருங்கள் கீழே. இது வந்து வெடிக்கிறதுமே வந்து ரொம்ப ஜாலியாக இருக்கும் ஸ்லைமை பொறுத்த வரைக்கும். இப்போ வந்து இதை சும்மா அப்படி வந்து எக்ஸ்பேண்ட்லாம் பண்ணி நம்ம வந்துட்டு விளையாடி பார்க்கலாம். ஸோ ரொம்பவே வந்து சாஃப்டாக ரொம்ப சூப்பராக இருக்குது. அதுவும் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் வந்துட்டு அப்படியே டிரான்ஸ்பரண்ட்டாக தெரியுது. எக்ஸ்பேண்ட் பண்ணும் போது தெரியும்னு நினைக்கிறவங்களுக்கு நல்லா டிரான்ஸ்பரண்ட்டாக தெரியுது. ரொம்ப சூப்பராக இருக்குது. இந்த எல்லோ கலர் வந்துட்டு ரொம்ப ஷைனிங்காக தெரியுது எனக்கு பார்க்குறதுக்கே. இப்போ வந்துட்டு நம்ம வந்துட்டு இது எப்படி இருக்குது அப்படின்றத வந்து பார்த்தோம். இப்போ வந்து இதில் சும்மா வந்து பபிள்ஸ் வருதா அப்படின்றத ட்ரை பண்ணலாம். இங்கே பாருங்கள் வருது. இப்போ வந்துட்டு இது கூட வந்துட்டு பெயிண்ட் மிக்ஸ் பண்ணால் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்க்கறதுக்காக நான் வந்துட்டு ஒரு ப்ளூ கலர் பெயிண்ட் வந்து எடுத்திருக்கேன். கூடவே வந்து ஒரு ப்ரஷ். இது வந்துட்டு ஃபுல்லாக மிக்ஸ் பண்ணுறதுக்கு எனக்கு வந்துட்டு பயமாக இருக்குது. ஏன்னா வந்துட்டு சப்போஸ் ஸ்லைம் வந்து நல்லாலாம் போயிடுச்சுன்னா என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ நம்ம வந்து ஒரு கொஞ்சம் பார்ட் மட்டும் எடுத்து அதுக்கு வந்து மிக்ஸ் பண்ணி பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் வந்து இந்த மாதிரி ஸ்ப்ரெட் பண்ணிக்கலாம். ஓகே, இப்போ வந்து ஸ்ப்ரெட் பண்ணியாச்சு. இப்போ வந்து நம்ம இதை வந்து பெயிண்ட் பண்ணலாம். ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா நான் வந்துட்டு நல்லா வந்துட்டு நிறைய பெயிண்ட் எடுத்து ஃபுல்லாக வந்துட்டு இந்த மாதிரி பெயிண்ட் பண்ணிக்கிறேன். நல்லா நீட்டாக வந்துட்டு பெயிண்ட் பண்ணிக்கலாம். ஓகே, ஸோ நம்ம வந்துட்டு பெயிண்ட் பண்ணி முடிச்சாச்சு. இப்போ இதை நம்ம எப்படி மிக்ஸ் பண்ண போகிறோம் அப்படின்றத வந்து நம்மளுக்கு ஒரு பெரிய வேலையாக இருக்க போகுது. இதை வந்துட்டு இப்படி சும்மா இப்படி எடுத்து இப்படி வந்து மிக்ஸ் பண்ணலாம். இல்லை இந்த மாதிரி இங்கே பார்த்தீங்கன்னா இது வந்துட்டு நம்ம இந்த மாதிரி இப்படி இப்படி ப்ரெஸ் பண்ணும்போது ரொம்ப சூப்பராக இருக்குது. இப்போ இதை வந்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணலாம். போட்டு மிக்ஸ் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா அப்படியே வந்துட்டு லைட்டாக தரையில் வந்துட்டு ஒட்டிக்கிட்டே இருக்குது. கொஞ்சம் அதிகமாகவே வந்துட்டு நான் பெயிண்ட் வந்து எடுத்துட்டேன் அப்படின்னு சொல்லி நினைக்கிறேன். ஸோ பார்த்தீங்கன்னா நான் வந்துட்டு பெயிண்ட்டை வந்துட்டு இது கூட ஃபுல்லாகவே வந்துட்டு மிக்ஸ் பண்ணிட்டேன். நல்லாவே வந்துட்டு வந்திருக்கு கலரு. பட் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா கீழே தான் வந்துட்டு கொஞ்சம் அழுக்காயிடுச்சு. ஸோ நீங்கள் இந்த மாதிரி ட்ரை பண்ணுறதா இருந்தால் கீழே வந்துட்டு பேஸ்க்கு ஏதாவது வந்து போட்டுட்டு பண்ணுங்கள். அப்போ தான் வந்து நம்மளோட ஃப்ளோரெல்லாம் வந்துட்டு அழுக்காகாமல் இருக்கும். இப்போ பாருங்கள், இப்போ வந்துட்டு பபிள்ஸ் வருது சூப்பராக.
நம்ம வந்துட்டு பெயிண்ட் மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் வந்துட்டு எந்த சேஞ்சுமே வந்துட்டு இல்லை கலரை தவிர. அதாவது சில ஸ்லைம்ஸ்க்குலாம் வந்துட்டு நம்மளால வந்துட்டு எக்ஸ்பேண்ட் பண்ண முடியாது பெயிண்ட் மிக்ஸ் பண்ணால். பட் இதுக்கு வந்து அந்த மாதிரி எந்த ப்ராப்ளமுமே இல்லை. நம்ம வந்து பெயிண்ட் மிக்ஸ் பண்ணுறதுக்கு முன்னாடி எப்படி இருந்ததோ அதே மாதிரி தான் வந்துட்டு இருக்குது. நான் வந்துட்டு இந்த இடத்த வந்துட்டு க்ளீன் பண்ணிவிட்டு என்னோடய ஹேண்டையுமே வந்துட்டு வாஷ் பண்ணிவிட்டு உங்களுக்கு நான் வந்துட்டு காமிக்கிறேன். ஸோ நான் வந்துட்டு என்னோடய ஹேண்டை வந்து வாஷ் பண்ணிட்டேன். ஓரளவுக்கு தான் வந்துட்டு ஹேண்ட் வாஷ் பண்ண முடிஞ்சது. இந்த பேஸை மட்டும் க்ளீன் பண்ணிட்டேன். ஸோ பார்த்தீங்கன்னா நம்ம வந்துட்டு பெயிண்ட் கூட வந்துட்டு மிக்ஸ் பண்ணி பார்த்துருந்தோம், நல்லா இருந்தது. இது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து பெயிண்ட் மிக்ஸ் பண்ணாதது. ரெண்டுத்துக்குமே வந்து பெருசாக டிஃப்ரென்ஸ் இல்லை. பட் வந்துட்டு பார்க்குறதுக்கு தான் வந்துட்டு நம்ம பெயிண்ட் மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் ஒரு ஷைனிங் வந்துட்டு குறைஞ்ச மாதிரி இருக்குது. இதில் வந்துட்டு பார்த்தீங்கன்னா ஷைனிங் வந்து ரொம்ப ஜாஸ்தியாக இருக்குது. பட் இதில் வந்துட்டு கொஞ்சம் ஷைனிங் கம்மியாக இருக்குது. அதான் வந்து ஒரு இது. மற்றபடி வந்துட்டு எல்லாமே வந்து ரொம்ப சூப்பராக இருக்குது. பெயிண்ட் மிக்ஸ் பண்ணது கூட வந்துட்டு ரொம்பவே வந்து ஒரு நல்ல எக்ஸ்பீரியன்ஸாக தான் இருந்தது. இங்கே பாருங்கள். ஓகே, ஸோ இப்போ வந்து இதை உள்ளே போட்டு வச்சிடலாம். ஃபர்ஸ்ட் வந்து நம்ம பெயிண்ட் மிக்ஸ் பண்ணதை வந்துட்டு நான் உள்ளே போட்டுக்கிறேன். அதுக்கப்புறமா நம்ம வந்துட்டு பெயிண்ட் மிக்ஸ் பண்ணாத வந்து உள்ளே போட்டுக்கலாம். எப்படி வந்து இது மிக்ஸ் ஆகிடும்னு நினைக்கிறேன். பட் இருந்தாலும் சும்மா வந்துட்டு போட்டு வைக்கிறேன். ஓகே, ஸோ இது வந்து இந்த மாதிரி போட்டதுக்கப்புறம் பார்க்கறதுக்கே வந்து செம்மையாக இருக்கு. இங்கே பாருங்கள், எனக்கு வந்து இது ரொம்ப பிடிச்சிருக்கு. கீழே வந்துட்டு ஒரு கலர், மேலே வந்துட்டு ஒரு கலர் வந்து நல்லா இருக்கு பார்க்குறதுக்கே. ஓகே, ஸோ இந்த ஸ்லைம் வந்து எடுத்து வச்சிடலாம். நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா இந்த சூப்பரான இவ்வளோ பெரிய ஸ்லைம். இது வந்து பார்த்தீங்கன்னா நான் வந்து 80 ருபீஸ்க்கு வந்துட்டு வாங்கியிருந்தேன். 80 ருபீஸ்க்கு இது வாங்கினது வந்து ரொம்பவே வந்து வர்த்தபிள் அப்படின்னு சொல்லி தான் வந்து நான் நினைக்கிறேன். ஏன்னா வந்து இவ்வளோ ஸ்லைம் வந்துட்டு நம்மளுக்கு 80 ருபீஸ்க்கு கிடச்சிருக்கு. இப்போ வந்து இதெல்லாம் வெளியே எடுத்துடலாம். ஓகே, எடுத்தாச்சு. பார்த்தீங்கன்னா இந்த இடத்துலலாம் வந்துட்டு கிளிட்டர்ஸ் மாதிரி கொடுத்துருக்காங்க. அதெல்லாம் வந்துட்டு இதை கூட சேர்த்து மிக்ஸ் பண்ணிடலாம் ஃபுல்லாக. நான் வந்துட்டு இந்த மாதிரி ஃபுல்லாக வந்துட்டு அந்த கிளிட்டர் ஃபுல்லாக படுற மாதிரி வந்துட்டு மிக்ஸ் பண்ணிக்கிறேன். ஆக்சுவலி வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஸ்லைம் வந்துட்டு நிறைய கண்டென்ட் இருக்கே தவிர ரொம்ப வந்து சாஃப்டாலாம் இல்லை. கொஞ்சம் ப்ரெஸ் பண்ணுறதுக்கே வந்துட்டு கஷ்டமாக தான் இருக்குது. உங்களுக்கே வந்து பார்த்தா தெரியும் அப்படின்னு சொல்லி நினைக்கிறேன். கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்குது. எக்ஸ்பேண்டும் வந்துட்டு கொஞ்சம் பண்ண முடியல. ஸோ இப்போ என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு விஷயம் பண்ண போகிறோம். அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம வந்துட்டு ஃபோம் இருக்கும்ல, ஷேவிங் ஃபோம், அது கூட வந்துட்டு இந்த ஸ்லைமை வந்து மிக்ஸ் பண்ண போகிறோம். ஆக்சுவலி வந்து இந்த ஐடியா வந்து எனக்கு தோணலை. நம்ம கிராஃப்ட் தமிழ் சேனல் வச்சுருக்காங்கல்ல ஃபாத்திமா, அவங்க வந்துட்டு ஃபோம் கூட வந்துட்டு ஸ்லைமை மிக்ஸ் பண்ணிவிட்டு ரொம்பவே வந்து சாஃப்டாக இருக்குது, ரொம்ப சூப்பராக இருக்குது அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. சரி, நானும் வந்துட்டு அது பார்த்தோன்னே எனக்கு வந்துட்டு இன்ட்ரெஸ்ட் ஆகிடுச்சு. சரி, நம்மளும் வந்து மிக்ஸ் பண்ணி பார்க்கலாம், சாஃப்ட் ஆகுதா எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு வந்து ரொம்ப ஆசையாயிடுச்சு. அதை வந்துட்டு உங்கள் கூட ஷேர் பண்ணால் உங்களுக்குமே வந்து ஜாலியாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் வந்து இப்போது இது கூட வந்து ஃபோம் மிக்ஸ் பண்ணுறேன். ஸோ ஆக்சுவலி வந்துட்டு அந்த ஐடியா வந்துட்டு கொடுத்ததுக்கு ஃபாத்திமாக்கு ரொம்ப தேங்க்யூ. ஏன்னா வந்துட்டு எனக்கு வந்து அது தோணவே இல்லை, ஃபோம் கூட வந்துட்டு நம்ம ஸ்லைமை மிக்ஸ் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க தான் வந்து போட்டிருந்தாங்க. ஸோ இப்போ அதை வந்துட்டு பண்ணி பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து இது ஃபுல்லாக வந்து எடுக்க எனக்கு மனசே வரலை. ஸோ இதை வந்து கொஞ்சமாக வந்துட்டு எடுத்துக்கலாம். அதுக்கு முன்னாடி இதை வந்து அப்படியே வந்து நான் சும்மா எக்ஸ்பேண்ட் பண்ணி பார்க்குறேன். இங்கே பாருங்கள், இந்த மாதிரி அங்கங்கே வந்துட்டு இப்படி இருக்குது. ஓகே, இப்போ வந்து கொஞ்சமாக எடுத்துக்கலாம். ஸோ நான் வந்து இவ்வளோ அளவு வந்து எடுத்துக்கிறேன். இது ரொம்ப கம்மின்னு தான் நினைக்கிறேன், இன்னும் கொஞ்சம் எடுத்துக்கலாம். ஓகே, ஸோ இவ்வளோ அளவு வந்துட்டு நம்ம எடுத்தாச்சு. இதை வந்துட்டு அப்படியே வந்து நல்லா எக்ஸ்பேண்ட் பண்ணணும். அப்போ தான் வந்துட்டு ஃபோம் மிக்ஸ் பண்ணுறதுக்கு ஜாலியாக இருக்கும். ஸோ இதை வந்துட்டு நல்லா இந்த மாதிரி எக்ஸ்பேண்ட் பண்ணிக்கிறேன். ஓகே, இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஃபோம் வந்து எடுத்துக்கலாம். ஸோ இந்த மாதிரி நான் வந்துட்டு ஃபோம் வந்து போட்டுக்கிறேன். இது இங்கே பாருங்களேன், இது வந்து பார்க்குறதுக்கே வந்து ரொம்ப சூப்பராக இருக்குது. இது வந்துட்டு அப்படியே இப்படி தொடுறதுக்குமே வந்து செம்மையாக இருக்குது. வாவ். ஓகே, இப்போ வந்து மிக்ஸ் பண்ணலாம். அதுக்கு முன்னாடி இப்படி சும்மா பண்ணி பார்க்கலாம், நல்லா இல்லை. இப்போ வந்து இந்த மாதிரி அப்படியே வந்து எடுத்து போட்டு மிக்ஸ் பண்ணுறேன். இந்த மாதிரி பண்ணும்போது ஃபுல்லாகவே வந்துட்டு ஒட்டிக்குது. அதுக்கப்புறம் அப்படியே வந்துட்டு கலர் எல்லாம் வந்துட்டு இந்த ஃபோமில் வந்து அப்படியே ஊறுற மாதிரி இருக்குது, ஒரு மாதிரி பிச்சு பிச்சுன்னு இருக்குது. பட் இருந்தாலும் நம்ம வந்து அப்படியே மிக்ஸ் பண்ணிகிட்டே இருக்கணும். எப்படி இருக்குன்னு பார்க்கலாம்.
ஸோ பார்த்தீங்கன்னா அந்த ஃபோம் ஃபுல்லாக வந்துட்டு ஃபர்ஸ்ட் பார்க்கறதுக்கு வந்து பிச்சு பிச்சுன்னு ஒட்டுற மாதிரியே இருந்தது. பட் அதுக்கப்புறம் ஃபுல்லாக வந்து நல்லா நம்ம ஒரு 2 மினிட்ஸ் வந்து நான் மிக்ஸ் பண்ணேன். மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே வந்து ஒட்டிக்குச்சு. பார்த்தீங்கன்னா தரையில் இருக்கிறது என் கையில் இருக்கிறது எல்லாமே வந்துட்டு போயிடுச்சு. நல்லா வந்து மிக்ஸ் ஆகிடுச்சு. ரொம்ப சூப்பராக இருக்கு. இப்போ இது எப்படி இருக்கு அப்படின்றத வந்துட்டு பார்க்கலாம். ஃபோம் மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் இது எப்படி இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா அப்படியே செம்ம சாஃப்டாக இருக்கு. அப்படியே பஞ்சு தொடுற மாதிரி இருக்குங்க பாருங்க. வாவ், அப்படியே வந்துட்டு ஒரு பஞ்சு வந்துட்டு ஃபோம் பஞ்சு வந்து நம்ம தொட்டா எப்படி இருக்கும் அப்படி வந்துட்டு இருக்கு. எனக்கு வந்து இதை சொல்ல வந்து வார்த்தைகளே இல்லை, அவ்வளோ சூப்பராக இருக்கு. இங்கே பாருங்க பாருங்க, உங்களுக்கு தெரியும் நினைக்கிறேன், அவ்வளோ சாஃப்டாக இருக்கு. இதை வந்து தொடும் போது சவுண்டுமே வந்து சூப்பராக இருக்கு. நான் உங்களுக்கு திருப்பி வந்துட்டு அப்படியே ப்ரெஸ் பண்ணி காமிக்கிறேன். ஆக்சுவலி வந்து இது ஸ்லைம் மாதிரி கொஞ்சம் இல்லை, கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாகவே இருக்குது. இந்த மாதிரி வந்துட்டு நல்லா வந்து சும்மா எக்ஸ்பேண்ட் பண்ணி கொஞ்சம் நேரத்தில் வந்து உடஞ்சி போயிடுது. இந்த ஸ்லைமே வந்துட்டு ஃபஸ்ட்டு நம்மளுக்கு உடஞ்சி தானே போகுது. ஸோ ஸ்லைமே வந்துட்டு கொஞ்சம் உடையிற போது நம்ம ஃபோம் மிக்ஸ் பண்ணாலும் அது உடைய தான் செய்யும். ஸோ அது வந்து மிஸ்டேக் சொல்ல முடியாது. ஸோ இது பார்த்தீங்கன்னா அவ்வளோ சூப்பராக இருக்குது. நான் நினைக்கிறேன் நம்ம வந்து கொஞ்சம் ரொம்ப கம்மியான ஸ்லைம் தான் எடுத்தோம், அதுக்கே வந்துட்டு ஃபோம் மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் அப்படியே வந்து டபுள் ஆகிடுச்சின்னு நினைக்கிறேன். ஸோ அப்படியே வந்து ரொம்ப சாஃப்டாக இருக்குது. நான் இவ்வளோ சூப்பராக வரும் அப்படின்னு சொல்லி எதிர்பார்க்கவே இல்லை. உங்களால் முடிஞ்சால் இதை வந்துட்டு கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள், செம்மையாக இருக்குது. ஸோ இந்த மாதிரி நம்ம வந்து ஃபோம் கூட இதை வந்துட்டு மிக்ஸ் பண்ணால் வந்துட்டு ரொம்ப சூப்பராக இருக்கும் அப்படின்னு சொன்ன கிராஃப்ட் தமிழ் ஃபாத்திமாக்கு வந்து ரொம்ப தேங்க்ஸ். ஸோ ரொம்ப செம்மையாக இருக்கு. இவ்வளோ சாஃப்டாக அப்படியே வந்து லைட் வெயிட்டாக ஆன மாதிரி இருக்குது. இவ்வளோ சாஃப்டாக இவ்வளோ லைட் வெயிட்டாக ரொம்ப செம்மையாக இருக்குது. நான் வந்து ரொம்ப இதை புகழ்ந்துட்டே இருக்கேன் அப்படின்னு சொல்லி நினைக்கிறேன். ஏன்னா வந்து அது நிஜமாவே அவ்வளோ செம்மையாக இருக்குது. ஓகே, ஸோ நம்ம வந்துட்டு இது கூட வந்து ஃபோம் மிக்ஸ் பண்ணி வந்து பார்த்தாச்சு, நல்லா இருக்கு. ஸோ இப்போ இதை வந்துட்டு எடுத்து பாக்ஸில் போட்டுடலாம். பாக்ஸ் வந்து பத்துமா அப்படின்னு எனக்கு தெரியல. இது வந்து இந்த ஃபோம் மிக்ஸ் பண்ணதுக்கே வந்து இந்த பாக்ஸ் வந்து முடிஞ்சிருச்சு. ஸோ ஃபோம் மிக்ஸ் பண்ணாதது இன்னும் இவ்வளோ வச்சிருக்கோம்ல, இதை வந்து தனியாக தான் வந்துட்டு வைக்கணும், வேற வழி இல்லை. ஆக்சுவலி வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து பாதி தான் மிக்ஸ் பண்ணியிருந்தோம். பட் வந்து எனக்கு வந்து ரொம்ப வந்து டெம்ப்ட் ஆயிடுச்சு மொத்த ஸ்லைமையும் போட்டு மிக்ஸ் பண்ணோம் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ நம்ம வந்து மிக்ஸ் பண்ணாமல் மிச்சம் கொஞ்சம் வச்சுருந்தோம்ல, அதையும் எடுத்து ஃபோம் கூட வந்து மிக்ஸ் பண்ணிட்டேன். இங்கே பார்த்தீங்கன்னா அப்படியே வந்து இவ்வளோ வந்து வந்திருக்கு. இங்கே பாருங்கள், உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன், இவ்வளோ ஸ்லைம் வந்துட்டு வந்திருக்கு. ரொம்ப செம்மையாக இருக்குது. அதாவது வெயிட்டாகவே இல்லை, ரொம்ப வெயிட்லெஸ்ஸாக இருக்குது. அநியாயத்துக்கு சாஃப்டா இருக்கு. இப்போ இதை வந்துட்டு நம்ம அந்த பாக்ஸ்குள்ள வந்து போட்டு பார்க்கலாம். இங்க பாத்தீங்கன்னா என்ன பண்ணாலும் வந்துட்டு உள்ளவே வந்துட்டு போக மாட்டேங்குது, அப்படியே வந்து வெளியவே வந்துட்டு நிக்குது. இங்க பாருங்க, அப்படியே வந்துட்டு டபுள் ஆன மாதிரி இருக்கு. நான் வந்துட்டு எவ்வளவோ வந்து உள்ள வந்துட்டு இதை வந்து உள்ள போட்டு பார்த்தேன், என்ன ஆனாலும் வந்துட்டு உள்ள போகவே மாட்டேங்குது. இங்க பாருங்க, நம்மளுக்கு வந்துட்டு இதுல வந்துட்டு ஒரு 3/4 அளவுக்கு தான் வந்துட்டு அவங்க ஸ்லைம் கொடுத்துருந்தாங்க. பட் ஃபோம் கூட மிக்ஸ் பண்ணதுக்கு அப்புறம் இவ்வளோ வந்து நம்மளுக்கு எக்ஸஸாவே வந்துட்டு வந்திருக்கு. ரொம்ப சூப்பர். இது வந்து பாத்தீங்கன்னா நம்ம கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி மிக்ஸ் பண்ணியிருந்தோம். இது வந்துட்டு இந்த கலர் வந்துட்டு அப்படியே இப்படி மேல வந்துட்டு நீட்டா வந்துட்டு போயிருக்கு. இங்க பாருங்க, அது என்ன அப்படின்னு சொல்லி தெரியல, அப்படியே தானா வந்துட்டு மிக்ஸ் ஆயிடும் நினைக்கிறேன். ஓகே, நம்ம வந்துட்டு இந்த மாதிரி ஃபோம் வந்து மிக்ஸ் பண்ணியிருந்தோம், அதுக்கப்புறம் பெயிண்ட் வந்து மிக்ஸ் பண்ணியிருந்தோம். உங்களுக்கு இந்த வீடியோ கண்டிப்பாக வந்து பிடிச்சிருக்கோம் அப்படின்னு சொல்லி நம்புறேன். இந்த ஃபோம் வந்துட்டு மிக்ஸ் பண்ணுறதுக்கு ஐடியா கொடுத்த கிராஃப்ட் தமிழ் சேனல் வச்சிருக்க ஃபாத்திமாக்கு வந்து தேங்க்யூ. ஸோ பார்த்தீங்கன்னா இது வந்து ரொம்பவே வந்து ஒரு ஜாலியான எக்ஸ்பீரியன்ஸாக வந்துட்டு இருந்தது. உங்களுக்கு இந்த வீடியோ கண்டிப்பாக வந்து பிடிச்சிருக்கோம் அப்படின்னு சொல்லி நம்புறேன். நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலனா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. அது வந்து எங்களுக்கு நிஜமாவே வந்துட்டு ரொம்ப மோட்டிவேஷனலாக இருக்கும். தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங். பை.